எல்லாரும் ஜோரா ஒரு கை தட்டுங்க. அதெல்லாம் தட்ட முடியாது. ரைட் விடு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல் தமிழ் வேர்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்ககிட்ட பேசுறதுல ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நாம லெஜெண்டரி காமிக்கோட பசிபிக் ரிம் காமிக் சீரிஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நாம பார்க்கறது செகண்ட் சாப்டர். ஃபர்ஸ்ட் எபிசோட் பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, போய் பார்த்துட்டு வந்துருங்க. போன எபிசோட்ல அமாரா தன்னோட ஃபேமிலியோட ஒரு கைஜோ அட்டாக் நடுவில் மாட்டிக்கிறா. அந்த அட்டாக்ல அமாராவோட ஃபேமிலியில் இருக்க எல்லாரும் இறந்துடுறாங்க, அமாராவை தவிர. ஆனால் தன்னோட அப்பா அம்மா தப்பிச்சிருப்பாங்கன்ற நம்பிக்கையில் அமாரா அவளோட ஃபேமிலியை தேட ஆரம்பிக்கிறா. அப்படி தேடிட்டு இருக்கும்போது ஒரு உடஞ்சி போன பில்டிங்க்கு நடுவில் மாட்டிக்கிறா. அப்போதான் காய் என்ற கேரக்டர் மினி ஜேகர், அதாவது ஸ்கிராப்பரை கொண்டு வந்து அமாராவை காப்பாத்துறாரு. அப்போ அமாரா சொன்ன விஷயத்தெல்லாம் கேட்ட காய் அமாராவோட அப்பா அம்மா அந்த அட்டாக்ல இறந்துருப்பாங்கன்றத புரிஞ்சுக்கிட்டு அமாராவை சமாதானப்படுத்தி அவரோட ஒர்க் ஷாப்புக்கு கூட்டிட்டு போனாரு. அங்கதான் ஹேனான்ற கேரக்டர் வருது. ஹேனாக்கு அமாராவை பிடிச்சி போனதுனால காய் கிட்ட பேசி அமாராவை அங்கேயே தங்க வைக்க பெர்மிஷன் வாங்குறா. அதோட சாப்டர் 1 முடிஞ்சது. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சாப்டர் 2. சாப்டர் 1க்கும் சாப்டர் 2க்கும் நடுவில் ஒரு 6 வருஷம் டிஃபரன்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சாப்டர்ல மொத்தம் 2 ஸ்டோரி லைன் இருக்கு. அதுல 2வது ஸ்டோரியை கடைசியா பார்க்கலாம். கூடவே சில புது கேரக்டர்ஸ் இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்காங்க. அதனால கன்ஃபியூஸ் ஆகாம பாருங்க. இதுக்கப்புறம் என்ன போகுதுன்றத காமிக்ல பார்க்கலாம். நமக்கு தான் இவ யாருன்னே தெரியாது, அப்புறம் எதுக்கு இவன் இங்க இருக்கணும்? ஒரு நிமிஷம் அமைதியா இருக்கீங்களா? அவ யாராவனா இருக்கு, இவளுக்கு ஒரு வீடு தேவை. ஏன்னா இவ இருக்கிற இந்த நிலைமையில தான் ஒரு நாள் நானும் இருந்தேன். அமரா காய் கூடவே தங்கிட்டதுனால காய் கூட வேலை செஞ்சு அவர் மூலமா சில விஷயங்களை கத்துக்கிட்டா. அப்படியே அவர் ரூம்ல ஒரு நாள் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அவளுக்கு ஒரு குரல் கேக்குது. அமாரா, யாராவது? நாங்க சொல்றது கேக்குதா? என்னடான்னு திரும்பி பார்த்தா அமாராவுக்கு அவளோட அப்பா அம்மா தம்பியோட ஆவி தெரியுது. அம்மா, அப்பா, அது நீங்களா? ஆமா, நாங்க தான். அப்போ அமாரா அம்மாவோட ஆவி, நாங்க மறுபடியும் உங்ககிட்டே வந்துட்டோம் அமாரா அப்படின்னு சொன்னது அமாராவுக்கு தூக்கி வாரி போடுது. நீங்க தான் அன்னைக்கே செத்துட்டீங்களே. அமாராவோட அம்மா அமாரா என் கூட வந்துரு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருக்காங்க. அமாராவும் பயந்துட்டே பார்த்துட்டு இருக்கேன். அப்பா அவங்களோட உருவம் கொஞ்சம் கொஞ்சமா மறைய ஆரம்பிக்குது. இல்ல போகாதீங்க. ஆனா அவங்க உருவம் கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிக்குது. என்னடான்னு பார்த்தா அமாராவோட அப்பா அம்மா தம்பி 3 பேரும் கைஜுவா மாதிரி நிக்கிறாங்க. இல்ல டக்குன்னு அமாரா பெட்ல இருந்து எந்திரிக்கிறா. கடைசியில பார்த்தா எல்லாம் கனவுதான். இது ஒரு சாதாரண கனவுதான். அமாரா கத்துனதை கேட்ட காயும் ஹேனாவும் அமாராவோட ரூமுக்கு வராங்க. அப்ப ஹேனா, அமாரா செல்லம், ஒன்னும் பிரச்சனை இல்லையே. என்ன இன்னைக்கு கனவுல மறுபடியும் அந்த மாஸ்டர் வந்ததா? ஆமா. கவலைப்படாத அமாரா, அந்த மாஸ்டர் போயிடுச்சு. இனிமே அது திரும்ப வராது, ஓகேவா? நிஜமாவா? ஹேனா அமாராவுக்கு தைரியம் சொல்லிட்டு அமாரா ரூம்ல இருந்து வெளியே வரா. அப்ப ரூமுக்கு வெளியே காய் நிக்கிறாரு. என்ன மறுபடியும் கெட்ட கனவா? ஆமா காய், அவ இன்னும் அப்படியே தான் இருக்கா. அவளுக்கு இன்னும் அந்த கனவு வந்துகிட்டு தான் இருக்கு. அந்த கைஜோ அட்டாக் நடந்து முடிஞ்சு 6 வருஷம் ஆகுது, ஆனா இன்னும் அவ அதை நினைச்சு பயந்துட்டு தான் இருக்கா. எனக்கு இன்னும் அவளுக்கு ஒரு டாக்டர் தேவைன்னு தான் தோணுது. காய் சொன்ன விஷயத்துல ஹேனாக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்ல. அப்ப ஹேனா, அதுக்கு அவளோட பயம் மட்டும் காரணம் இல்ல, அவளோட எல்லாத்தையுமே இழந்திருக்கா. அந்த ஃபீலிங் எப்படி இருக்கும்னு என்னை விட உங்களுக்கு நல்லாவே தெரியுமே. ஹேனா சொன்ன விஷயத்தை கேட்டு காய் கொஞ்சம் தடுமாறுறாரு. ஆமா எனக்கு தெரியும், ஆனா நான் மறுபடியும் அந்த சம்பவத்தை பத்தி யோசிக்க விரும்பல. நீ மறுபடியும் அதை எனக்கு ஞாபகப்படுத்தாத. அவ சின்ன பொண்ணு காய், அவளுக்கு இப்ப எல்லாத்தையும் விட நம்ம 2 பேர் தான் தேவை. என்ன இதுக்கு மேல நான் என்ன செய்யணும்னு நீ எதிர்பார்க்கற? அவளை நீ இங்கே தான் தங்க வைக்கணும்னு சொன்ன, தங்க வச்சேன். அவளுக்குன்னு ஒரு தனி ரூம் இருக்கு, சாப்பாடு இருக்கு. இங்க நிறைய பசங்களுக்கு கிடைக்காத விஷயத்தெல்லாம் நான் அவளுக்கு பண்ணிருக்கேன். ஆனா இது கூட உனக்கு பத்தலையா? இல்ல காய், நான் என்ன சொல்ல வரேன்னா, இல்ல காய், அவளுக்கு என்ன வேணும் என்னை விட உங்களுக்கு தான் நல்லா தெரியும். இப்படியாக அன்னையோட இரவு முடியுது. கட் பண்ணா காயோட வேர் ஹவுஸ் இருக்கிற ஏரியாவை காட்டுறாங்க. அங்க காய் அவரோட ரூம்ல தன்னோட பழைய மெமரிஸ் எல்லாம் எடுத்து பார்த்துட்டு இருக்காரு. அதை வச்சு நம்மளால என்ன புரிஞ்சுக்க முடியும்னா, காய் ஒரு காலத்துல தன்னோட பேர்ல ஒரு கம்பெனியே வச்சு ரன் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஆனா ஒரு கைஜு அட்டாக்ல அந்த கம்பெனி மொத்தமா அழிஞ்சு போயிருது. அந்த அட்டாக்ல இருந்து தப்பிச்சது காயும் ஹேனாவும் மட்டும்தான். ஹேனா என்னதான் உயிரோட தப்பிச்சிருந்தாலும் அவளோட கால் ஊனமாயிருது. அப்ப காய் ஹேனாவை கூட்டிட்டு போய் தனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை வச்சு ஹேனாவை கொஞ்சம் குணப்படுத்துறாரு. அன்னையில இருந்து இன்னைக்கு வரையும் காயும் ஹேனாவும் ஒன்னாதான் இருக்காங்க. இப்படி காய் பிளாஷ்பேக் நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு சத்தம் கேக்குது. நான் போயிட்டு வரேன். அமாரா எங்க போற? நில்லு. நான் வெளியே போறேன், அப்புறமா பார்க்கலாம். ஆனா நீ ஸ்கிராப்பரை சரி பண்ண ஹெல்ப் பண்றேன்னு சொன்னீங்க. அமாரா ஓனதை நினைச்சு காய் டென்ஷனா இருக்கும்போது ஹேனா வராங்க. குட் மார்னிங் காய், என்ன ஜாலியா இருக்கீங்க போல. காலையிலேயே வெறுப்பேத்தாத. அவ சின்ன பொண்ணு காய், அவளை கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க. என்ன ஃப்ரீயா விடவா? நானா அவளை என் கூட சேர்ந்து வேலை செய்ய சொன்னேன்? நீ தானே அவளை என் கூட சேர்ந்து வேலை செய்ய சொல்லி சேர்த்து விட்ட. இன்னைக்கு அவ கூட சேர்ந்து ஸ்கிராப்பரை சரி பண்ணலாம்னு நினைச்சேன். கடைசியில் என்ன மட்டும் தனியா விட்டுட்டு ஓடிட்டா. ஐயோ! அந்த நேரம் பார்த்து காய் பரபரப்பா எதையோ தேட ஆரம்பிக்கிறாரு. ஓச்சுரா, என்னாச்சு காய்? என்னால நம்பவே முடியல. இப்ப அது அவகிட்ட தான் இருக்கு. காய் அதே பரபரப்போட அமாராவை தேடி போறாரு. அங்க போய் பார்த்தா அமாரா காயோட வண்டியை எடுத்துட்டு போயிட்டா. காய், இங்க என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் சொல்றீங்களா? நான் அவளை நம்பிருக்கவே கூடாது. இப்போ அவ அந்த டர்போ ஜம்பரை எடுத்துட்டு போயிட்டா. காய் அமாராவை நினைச்சு பயங்கரமா டென்ஷன் ஆகுறாரு. இந்த பக்கம் அமாரா பைக்ல ஜாலியா வெளியே சுத்திட்டு இருக்கா. அமாரா கிளம்புனதை பார்த்தா அவளோட ரோபோட் ஆகும் பின்னாடியே வந்துருச்சு. அப்படியே என் பின்னாடியே வா. அப்படியே வேகமா ஓட்டிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு டர்ன் வருது. அப்ப திரும்ப போது பைக் ஸ்கிட் ஆகி புதற்கு நடுவில் போய் வரும். ஹெல்மெட் போட்டிருக்கலாமோ?
சரி என்னை விடு, எனக்கு ஒன்றும் ஆகல, நான் நல்லா தான் இருக்கேன். அப்போ அமராவுக்கு ஒரு குரல் கேக்குது. அமரா, நீ நல்லா தானே இருக்க, உனக்கு ஒன்றும் ஆகலையே? இவ தான் அமராவோட ஃப்ரெண்ட் ஆடா. அது மட்டும் இல்லாம இவளும் இந்த காமிக்ல ஒரு முக்கியமான கேரக்டர். பின்னாடி நிக்கிற 3 பேரும் ஆடாவோட ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக நாமளே இவங்க 3 பேருக்கு ஒரு பேர் வச்சிடலாம். இந்த பையனுக்கு பேர் கருப்பன்னு வச்சுப்போம். அந்த பொண்ணை ரிப்பன்னு கூப்பிட்டுக்கலாம். இன்னொரு பொண்ணுக்கு என்ன பேர் வைக்கிறது? குடுமி. ஓகே, இப்ப காமிக்க பார்க்கலாம். என்ன அமரா, இன்னைக்கு ரொம்ப சீக்கிரமா வந்துட்ட? நான் சீக்கிரமா தான் கிளம்புனேன், ஆனா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இன்னைக்கு நான் கண்டிப்பா ஜெயிச்சிருவேன். அமாரா எதை பத்தி பேசுறான்னு நமக்கு புரியல. ஆனா அதை கேட்ட கருப்பேன், என்ன இந்த டப்பாவை வச்சு எங்களை தோக்கடிக்க போறியா? அப்ப ஆடா நடுவுல பூந்து, அமாரா நான் போன தடவை உன்கிட்ட சொன்னல, நீ ரொம்ப சின்ன பொண்ணு, உன்னால இந்த காம்படிஷன்லாம் கலந்துக்க முடியாதுன்னு சொன்ன உடனே அமாரா டென்ஷன் ஆகிறா. ஓ அப்படியா? ஆனா எனக்கு என்ன தோணுது தெரியுமா, ஒரு சின்ன பொண்ணு உங்களை தோக்கடிச்சிருவாளோன்னு நீங்க பயப்படுறீங்க. அதை கேட்டு கருப்பனும் குடிமையை சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆமாப்பா, எனக்கு கால்லாம் நடுங்குது. சரி அவ கலந்துக்கிட்டோம், ஆனா அவ தோத்துட்டு அவ ஜெயிச்சவங்களுக்கு அவளோட பேக்கெட் மணியை கொடுத்துடணும். என்ன ஓகேவா? அதை கேட்ட ஆடா என்ன நினைச்சான்னு தெரியல. சரி இவளுக்கும் ஒரு சான்ஸ் கொடுத்து தான் பாப்போமே. அதை கேட்ட அமாராவால நம்பவே முடியல. நீங்க என்ன சொல்றீங்க, நான் இவங்க கூட ரேஸ் பண்ணலாமா? ஆமா, நீ இவ்வளவு தூரம் என்கிட்ட கேட்டதுனால உனக்கு ஒரு சான்ஸ் தரேன். ஆனா இதுல ஜெயிச்சாலும் உனக்கு எந்த பைசும் கிடையாது. ஓகேவா? ஓகே ஆடா, தேங்க்யூ. எனக்கு ஒன்றும் நீ நன்றி சொல்ல தேவையில்ல. ஓகே, எல்லாரும் போய் அவங்களோட வண்டியை ரெடி பண்ணுங்க. ஆடா சொன்னது கேட்டு எல்லாரும் ரேஸ்க்காக அவங்களோட வண்டியை ரெடி பண்ண போறாங்க. சரி இவங்க இவ்வளவு நேரமா ரேஸ்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்களே, ஒரு கார் ரேஸ், பைக் ரேஸ் அந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தா கருப்பனு ரிப்பனு ஒரு ஜேகரோட கையை மாடிஃபை பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. இந்த குடுமி என்னடானா ஜேகரோட தலைக்கு கீழே டயரை செட் பண்ணி ரேஸ்க்கு கொண்டு வந்திருக்கா. நாம இன்னும் இது சாதாரண ரேஸ் நினைச்சா இவங்க ஜேகரோட உடஞ்சு போன பார்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து அதை மாடிஃபை பண்ணி அதை வச்சு ரேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க 3 பேர் போதாதுன்னு இன்னொரு 2 கேரக்டர் இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க. இதோ இங்க கருப்பு ட்ரெஸ் போட்டிருக்கா பாத்தீங்களா, இவ பேர் தான் யாசு. இவளும் இந்த காமிக்ல ஒரு முக்கியமான கேரக்டர் தான், அதனால நாம இவளை யாசுனே கூப்பிட்டுக்கலாம். பின்னாடி இருக்கவன் தான் யாசுவோட அசிஸ்டன்ட். இவனோட பேர் நமக்கு முக்கியம் இல்ல, நாம இவனை குண்டேன்னே கூப்பிட்டுக்கலாம். சரி இவங்களாவது ஒரு நல்ல வண்டி வச்சிருப்பாங்கன்னு பார்த்தா ஒரு ஜேகரோட மொத்த முதுகெலும்பு போஷனையும் வண்டியா மாத்தி வச்சிருக்காங்க. இவங்களுக்கு நடுவுல நம்ம அம்மாரா எங்கன்னு தேடி பார்த்தா குடிமிக்காரி வண்டிக்கு பக்கத்துல ஒரு பழைய மாடல் பைக் வச்சுட்டு நின்னுட்டு இருக்கா. இந்த பைக் வச்சுட்டு அவ்வளோ பெரிய வண்டியோட எப்படி போட்டி போட முடியும்னு தெரியல. அப்ப ஆடா ஒயர்லெஸ் மூலமா எல்லார்கிட்டையும் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எந்த வழியா போகணும்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். இந்த ரேஸ் மொத்தம் ஒரே ஒரு ரவுண்டு தான். நீங்க எந்த வழியா போனாலும் நான் உங்களை ட்ராக் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அதனால யாரும் குறுக்கு வழியை யூஸ் பண்ணாதீங்க. ரூல்ஸ் என்னன்னு தெரியும்ல, ஒருத்தர் இடிச்சுக்க கூடாது, வெப்பன்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது, அதை விட முக்கியம் யாரையும் நசுக்க கூடாது. ஆடா ஒரு வழியா எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு எல்லார்கிட்டையும் கெட் செட் கோன்னு சொன்னதும் எல்லாரும் வேகமா வண்டி எடுத்துட்டு கிளம்புறாங்க. ஒரு பக்கம் கருப்பனும் ரிப்பனும் ரூட்டை பத்தி பேசிட்டு இருக்காங்க. அப்ப குடுமி அமாரா கிட்ட, அமாரா நீ நல்லா யோசிச்சிட்டியா, நீ இனிமேலும் இந்த ரேஸ்ல இருக்கதான் போறியா? அதுக்கு அமாரா, ஏன் கேக்குறீங்க, தோத்துறீங்களோன்னு பயமா இருக்கா? அதை கேட்ட குண்டன், அமெரிக்காக்காரங்களாலே கொஞ்சம் ஓவரா தான் பேசுவாங்க போல இருக்கு. அதை கேட்ட யாசு, அவ தான் ஜெயிக்க போறது இல்லையே, பேசிட்டு போட்டும் விடு. அப்படி பேசிக்கிட்டே எல்லாரும் ஒரு டனல்குள்ள என்டர் ஆகுறாங்க. யாசு சொன்னது கேட்டு கடுப்பான அமாரா வண்டியை இன்னும் வேகமா ஓட்ட ஆரம்பிக்கிறா. அப்ப கருப்பு அமாரா கிட்ட பேசி அவளை சமாதானப்படுத்த ட்ரை பண்றான். அப்ப அமாரா வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம குடுமிக்காரியை கிண்டல் பண்ண, என்னை அடி கிண்டல் பண்ணு குடுமிக்காரி அமாராவை வேகமா மோத வரா. அந்த நேரத்துல அமாரா விலகி போயிட குடுமிக்காரி அதே வேகத்துல வண்டி எடுத்துட்டு போய் செவுத்துல மோதி அந்த டனல் இடிஞ்சு வண்டி மேல விழுந்து குடுமி மாட்டிக்கிட்டா. குடுமிக்காரியை தவிர மத்த எல்லாரும் தப்பிச்சு வெளியே வந்துட்டாங்க. அமாரா தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கா. அமாராவுக்கு அது ஏற்கனவே பழக்கப்பட்ட இடம்ன்றதுனாலையும் ரோடு ரொம்ப குறுகலா இருக்கிறதுனாலையும் எல்லா சந்திலையும் பூந்து வேகமா போயிடுறா. அமாரா போற வேகத்தை பார்த்து அவளுக்கு ஏதாவது ஆயிருமோன்னு ஆடா பயப்படுறாங்க. அமாரா பார்த்து ஜாக்கிரதையா இரு, கவலைப்படாதீங்க ஆடா, இதை நான் பாத்துக்கிறேன். அப்ப அமாரா டனல்ல மாட்டிக்கிட்ட குடுமியை பத்தி கேட்க அப்படியே கட் பண்ணி இந்த பக்கம் ஆடாவை காட்டுறாங்க. கவலைப்படாத, அவ நல்லா தான் இருக்கா. அந்த நேரத்துல ஆடாவுக்கு ஒரு குரல் கேக்குது. ஏடா, இன்னைக்கு 2 ரேஸ் இருக்குன்னு நீ என்கிட்ட சொல்லவே இல்லையே. இது மட்டும் மெக்ஜாருக்கு தெரிஞ்சா ரொம்பவே ஆச்சரியப்படுவாங்க. கர்சா நீங்க என்ன பண்ற? உன்னோட ஸ்பான்சர் கிட்ட நீ இப்படிதான் பேசுவியா? இங்க பாரு, உனக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்ல. அது மட்டும் இல்லாம உன்ன மாதிரி எந்த ஒரு பாஸ்க்கு கீழேயும் நான் வேலை செய்ய விரும்பல. ஆடாவும் கார்சாவும் எதை பத்தி பேசுறாங்கன்னு நம்மளால சுத்தமா புரிஞ்சுக்க முடியல. ஆனா ஆடாக்கு கார்சா கூட சேர்ந்து வேலை செய்யறதுல விருப்பம் இல்லைன்னு மட்டும் புரியுது. ஆடா என்னதான் முடியாதுன்னு சொன்னாலும் கார்சா விடுற மாதிரி இல்ல. இப்ப இல்லனாலும் ஃபியூச்சர்ல என்னைக்காவது ஒரு நாள் நீ எங்க கூட சேரதான் போற. எனக்கு அதுல எல்லாம் விருப்பம் இல்ல. இங்க இருந்து நீ கொஞ்சம் வெளியே போறியா? நான் இப்ப ரேஸ கவனிக்கணும். ஏடா, நான் எதை பத்தி சொல்ல வரேன்னு கொஞ்சம் இரு. ஏடா, நீ இந்த ரேஸ்ல ஒரு குழந்தைய கலந்துக்க வச்சிருக்கியா? இது நல்ல ஐடியாவா இருக்கும்னு உனக்கு தோணுதா? நீ ஒன்னும் எனக்கு சொல்ல தேவையில்ல, இது என்னோட ரேஸ் கார்சா, இங்க நான் வச்சதான் சட்டம். இங்க பாருடா, இந்த ரேஸ்ல கலந்துக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா அதுக்கு நீ தான் பொறுப்பு. ஆனா அதை பத்திலாம் நீ கவலைப்படுற மாதிரி தெரியலையே. இப்படி ஆடாவும் கார்சாவும் பேசிட்டு இருக்கும்போது அமாராவோட பைக்ல ஆடா ஒரு விஷயத்த கவனிக்கிறா. அமாரா, உனக்கு இந்த டர்போ ஜம்பர் எங்க இருந்து கிடைச்சது? ஒன்னும் இல்ல ஆடா, எனக்கு இது காய் மூலமா தான் கிடைச்சது. அந்த நேரத்துல அமாரா அவ போய்கிட்டு இருந்த பிரிட்ஜ் உடஞ்சு போயிருக்கிறத கவனிக்கிறா. அந்த பிரிட்ஜ் தாண்டறதுக்காக டர்போ ஜம்பர் யூஸ் பண்றா. ஆனா அமாராவோட கெட்ட நேரம், அந்த நேரம் பார்த்து டர்போ ஜம்பர் வேலை செய்யல. அமாரா அந்த பள்ளத்துக்குள்ள விழுந்துட்டா. கீழே விழுந்ததுல அமாராவோட வண்டி மொத்தமா டேமேஜ் ஆயிருது. அமாராவும் மயங்கிட்டா. அதனால ஆடாவாலையும் அமாராவை கான்டாக்ட் பண்ண முடியல. கொஞ்ச நேரம் கழிச்சு அமாரா கண்முழிக்கிறா. அமாரா உயரத்துல இருந்து கீழே விழுந்திருந்தாலும் அவளுக்கு அவ்வளவா அடிப்படல. அந்த நேரத்துல ஆடா அமாராவை கான்டாக்ட் பண்றாங்க. அமாரா, அமாரா என்கிட்ட பேசு. அப்ப அமாரா, எனக்கு தலை வலிக்குது, கொஞ்சம் கத்துறதை நிறுத்துறீங்களா? அதை கேட்ட ஆடா அமாராவை திட்டுறாங்க. ஆனா ஆடா சொல்றதை புரிஞ்சுக்கிற நிலைமையில அமாரா இல்ல. அப்ப அந்த வழியா யாசுவோட வண்டி வருது. அப்ப ஆடா யாசுவை கான்டாக்ட் பண்ணி, யாசு நீ போற வழியில தான் அமாரா இருக்கா, அவளை அங்கிருந்து பத்திரமா கூட்டிட்டு வா. ஆனா என்ன பிரச்சனைன்னு தெரியல, யாசு அவளோட வண்டி அமாரா நோக்கி வேகமா ஓட்டிட்டு வரா. அதை பார்த்த ஆடா, யாசு என்ன பண்ற, நான் சொல்றது கேக்குதா? யாசுவோட வண்டி வேகமா அமாராவை ஏத்த போது அந்த நேரத்துல அமாராவோட கண்ணுக்கு யாசுவோட வண்டி தன்னோட அப்பா அம்மா கொண்ட கைஜு மாதிரி தெரியுது. இல்ல இது வெறும் கனவுதான். அமாரா இங்க இருந்து தள்ளிப்போ. அமாரா அதிர்ச்சியில என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருந்தப்போ
இதை நான் உங்ககிட்ட சொல்லணும்னு என்னைக்குமே விரும்பினதில்லை. ஆனா வா, நான் உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன். காய் தன்னோட ஸ்கிராப்பர் எடுத்துட்டு வந்து அமாராவை காப்பாத்திட்டாரு. அதை பார்த்து ஆடாவும் கார்த்தாவும் அது என்னது? நான் நினைக்கிறதே தான் நீ நினைக்கிற, ஆனா அது என்னன்னு எனக்கும் தெரியாது. அப்ப காயை பார்த்து பயந்து போன அமாரா காயை பார்த்து, காய் நீங்க கோவப்படாதீங்க, நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். காய் நீ ஒன்றும் சொல்ல தேவையில்ல, என்னை கிட்டே பிடிச்சிக்கோ, நம்ம கிளம்பலாம். காய் அமாராவை ஜேகர்ல ஏத்திட்டு கிளம்புறாரு. அவங்க போறதை யாசுவும் குண்டனும் பாக்குறாங்க. அது ஜேகர் தானே, எனக்கு தெரியல. அப்ப யாசு ஒருத்தரை கான்டாக்ட் பண்றா. மிஸ்டர் கார்த்தா, நான் பாக்குறத நீங்களும் பாத்துட்டு இருக்கீங்களா? ஆமா யாசு, நான் எல்லாத்தையும் பார்த்தேன். இருங்க, யாசு ஏன் கார்சா கிட்ட பேசணும்? அப்படின்னா யாசு கார்சாவோட ஆளா? கார்சா சொல்லித்தான் யாசு அமராவை வண்டி ஏத்தி கொள்ள பாத்திருக்கா. ஆனா கார்சா எதுக்காக அமராவை கொள்ளணும், அதை பத்தி அப்புறம் பார்க்கலாம். அப்படியே கட் பண்ண அமரா அவளோட வீட்டுல இருக்கா. ஹேனா அவளோட காயத்துக்கு மருந்து போட்டுட்டு இருக்காங்க. காயம் இப்ப அங்கதான் இருக்காரு. அப்ப ஹேனா காய் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. நீங்க எப்படி சரியான நேரத்துல அம்மாவை காப்பாத்துனீங்க? அங்க ரேஸ் நடக்குதுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? ஹேனா சொன்னது கேட்டு காய் டென்ஷன் ஆகுறாரு. சரியா போச்சு, அவதான் எனக்கு தெரியாம ஒர்க் ஷாப்ல இருந்து டர்போ ஜம்பர் எடுத்துட்டு போயிருக்கா. அதை விட்டுட்டு நான் இன்னும் தப்பு பண்ண மாதிரி என்ன கேள்வி கேட்கறேன். சரி காய், அதை பத்தி இப்ப பேச வேணாம். அவ இப்ப சேஃபா இருக்கால, அதுதான் நமக்கு முக்கியம். ஹேனா காயை சமாதானப்படுத்த ட்ரை பண்றாங்க. அப்ப அமாரா, என்ன மன்னிச்சிருங்க காய். என்ன சாரியா? எதுக்கு? என்னோட டர்போ ஜம்பர் எடுத்துட்டு போய் உடச்சு வச்சிருக்கேன் அதுக்காகவா? இல்லன்னா இன்னைக்கு சாவர நிலைமைக்கு போயிட்டு வந்திருக்கேன் அதுக்காகவா? அப்ப அமாரா, நீங்க ஒன்னும் என் மேல அக்கறை காட்ட தேவையில்ல, நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணவும் தேவையில்ல, நான் இங்க இருக்கவும் தேவையில்ல. அதை கேட்ட காய் இன்னும் காண்டா வராரு. என்ன, உனக்காக நான் எவ்வளவு பண்ணிருக்கேன், எப்படி நீ இந்த மாதிரி சொல்லலாம்? காய் ப்ளீஸ், அவளுக்கு அடிபட்டிருக்கு. இது ஒன்னும் அவளை திட்டத்துக்கான நேரம் இல்ல. அவ இப்ப ரெஸ்ட் எடுக்கணும். இல்ல, இப்ப நான் சொல்றத அவ கேட்டுதான் ஆகணும். உனக்கு புரியலையா? அவ வந்துட்டா, அவளுக்கும் சில பொறுப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம அவளை என்னோட பொண்ணாதான் நான் பாக்குறேன். அதை கேட்ட அமாரா செம்ம டென்ஷன் ஆவரா. உங்க பொண்ணா? என்ன வெறுப்பேத்துறீங்களா? நீங்க ஒன்னும் என்னோட அப்பா கிடையாது. அப்படி காயை திட்டிட்டு அமாரா கோவமா வெளியே போயிடுறா. காய், நீங்க இப்ப என்ன சொன்னீங்க? நான் மட்டும் இன்னைக்கு அங்க போகாம இருந்திருந்தா, ஆனா எனக்கு இன்னும் நம்ம இவளை ஏந்துருவோம்னு பயமா இருக்கு. எனக்கு புரியுது காய். காயும் ஹேனாவும் அமாராவை நினைச்சு ரொம்பவே கவலைப்படுறாங்க. கட் பண்ணா இந்த பக்கம் ஆடாவோட குரூப்பை காட்டுறாங்க. அங்க கருப்பனுக்கும் குடுமிக்கும் நடுவில் பயங்கரமான ரேஸ் போயிட்டு இருக்கு. ரெண்டு பேருமே விட்டு கொடுக்குற மாதிரி தெரியல. அப்போ அவங்களுக்கு நடுவில் பெருசா உருண்டையா ஒரு பொருள் வருது. அது அவங்க ரெண்டு பேருமே இடிச்சு தள்ளிட்டு அவங்களையும் தாண்டி முன்னாடி போகுது. அப்ப கருப்பன், என்ன கருமண்டா இது? அப்ப அந்த உருவம் கொஞ்சம் கொஞ்சமா டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுது. என்னடான்னு பார்த்தா ஸ்கிராப்பர். காய் கிட்ட சண்டை போட்டுட்டு வந்த அமரா அவருக்கு தெரியாம ஸ்கிராப்பரையும் எடுத்துட்டு வந்துட்டா. அப்படி அமராவையும் ஸ்கிராப்பரையும் எல்லாரும் ஆச்சரியமா பார்க்க அந்த இடத்துல இஷ்யூவை முடிக்கிறாங்க. இதுக்கப்புறம் அமராவுக்கும் காய்க்கும் என்ன போகுது? கார்த்தா எதுக்காக அமராவுக்குள்ள ட்ரை பண்ணாரு? அதெல்லாம் அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த இஷ்யூல 2 கதை இருக்குன்னு சொல்லியிருந்தேன். என்ன பண்றது, ஒரு கதையை சொல்றதுக்கே 11 நிமிஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. இன்னொரு கதையும் சொல்லணும்னா வீடியோ இன்னும் லென்த்தியா போகும். அதனால அடுத்த வீடியோல அந்த கதையை பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது காமிக் வேணும் நான் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கூடிய சீக்கிரமே இன்னொரு வீடியோல உங்ககிட்ட பேசுறேன். அது வரைக்கும் டாடா.